இப்போ இந்த பெஸ்ட் ஹஸ்பண்ட் இன் தி வேர்ல்ட் அப்படின்னு சொல்லும் போது நீங்க இவரை தான் சொல்ல போறீங்கல்ல, என்னென்ன குவாலிட்டிஸ்லாம் இருக்கு? அவனுக்கு ரொம்ப பேஷியன்ஸ் ஜாஸ்தி, ஹியூமர் ரொம்ப ஜாஸ்தி, அதுக்கப்புறம் ரொம்ப அட்ஜஸ்ட்மெண்ட் அண்ட் எதுவுமே நோ சொன்னதில்லை என்கிட்ட. எது அவன்கிட்ட மேபி ஒரு 100 rupees கையில மிச்சம் இருந்தா கூட நான் இப்ப அதுக்கு ஏதாவது வாங்கி கொடுறான்னு கேட்டா வாங்கி கொடுத்துருவான். அந்த மாதிரி அதுக்கப்புறம் ஏர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியம். ஸோ அவனை மாதிரி நான் யாரையுமே பார்த்ததில்லை. 9 years மேல ஆயிடுச்சு. உங்க பையனா உங்க ஹஸ்பண்டான்னு கேட்டா உங்க பதில் என்னவா இருக்கும்? அப்கோர்ஸ் என் ஹஸ்பண்ட் தான் ஃபர்ஸ்ட். இதே கேள்வி அவர்கிட்ட கேட்டா அவர் என்ன பதில் சொல்லுவாரு? அவர்கிட்ட கேளுங்க. ஆப்வியஸ்லி ஒய்ஃப் தான். பிகாஸ் நாங்க 2 பேரும் இவனை பார்த்துப்போம். நான் அவ்வளோட்டா நிறையா இருக்கா நம்மளுக்கு, அதனால கன்வின்சிங் வந்து இவங்க தான் ஜெண்டர் ஸ்பெசிஃபிக்லாம் இருக்கக்கூடாது. கன்வின்சிங் யார் வேணாலும் பண்ணலாம். எண்ட் ஆஃப் த டே 2 பேரும் பேசணுன்றது தான் ஒரே கான்செப்டா இருக்கும். அப்படி இருந்தாலே ரிலேஷன்ஷிப் நல்லா போயிடும்.